இன்றைக்கி நம்ம எந்த ப்ராடக்ட்டோட அன்பாக்சிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஷாப்பியில் ஆர்டர் க்ளோஸ் பண்ண மல்டி சார்ஜர் கேபிள், அதாவது ஒரே யூஎஸ்பி கேபிளில் வந்து மல்டிபிள் சார்ஜர்ஸ் வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கேபிளோட அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது ஆல்ரெடி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ இப்போ நம்ம அன்பாக்சிங் பார்க்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, ஷாப்பி டீலில் நான் வந்து இது ₹8 வந்து க்ளோஸ் பண்ணேன். ஸோ 5-in-1 யூஎஸ்பி சார்ஜிங் கேபிள் அப்படிங்கிற இந்த ப்ராடக்ட்டை நம்ம வந்து ஷாப்பி டீலில் வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தோம். கேபிள் நல்லா லென்த்தாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பின்னெல்லாம் நம்ம எங்கே பார்த்துருப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம கார்லலாம் வச்சுருப்பாங்க மல்டி சார்ஜர் பின், பழைய டைப்பு. ஸோ இதில் வந்து 5 டைப் ஆஃப் பின்னு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நைஸ் பின்லேருந்து நம்மளோட மைக்ரோ யூஎஸ்பிலேருந்து எல்லாமே வந்து நம்ம இதில் கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஒர்த்தான ப்ராடக்ட் தான். ஸோ இப்போ இது ஒர்க் ஆகுதான்னு சொல்லி நம்ம செக் பண்ணிடலாம். ஸோ யூஎஸ்பி எடுத்துகிட்டு போய்ட்டு நம்மளோட சார்ஜரில் வந்து கனெக்ட் பண்ணுறேன். கனெக்ட் பண்ணிவிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த மைக்ரோ யூஎஸ்பி எடுத்துகிட்டு வந்து இந்த மொபைலில் வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கனெக்ட் ஆகிடுச்சு. சார்ஜிங். ஸோ அது நல்லாவே ஒர்க் ஆகுது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களோட கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ அப்டேட்ஸ் ஒவ்வொன்றும் உங்களை தேடி உங்கள் மொபைலுக்கே வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இது போன்ற சூப்பரான வீடியோவோட உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் தேங்க்யூ, பை.